ஹே கைஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நம்ம கோயம்புத்தூரில் இருக்க மங்கி ஃபால்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா அலையார் டேம்லேருந்து 5 கிலோமீட்டர், பொள்ளாச்சியிலேருந்து 30 கிலோமீட்டர், வால்பாறையிலேருந்து 40 கிலோமீட்டரில் லொக்கேட் ஆகியிருக்கு. இந்த ஃபால்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சீ லெவல்லேருந்து 60 ஃபீட் ஹைட் இருக்குது. இங்கே ஃபேமிலியோட சேஃபாக என்ஜாய் பண்ணலாம். இங்கே என்ட்ரி ஃபீ பார்த்தீங்கன்னா ஒரு பர்சனுக்கு 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஓப்பனிங் டைம் வந்து மார்னிங் 9 AM டு ஈவினிங் 5 AM வரைக்கும் ஓப்பனில் இருக்குது. நம்ம கோயம்புத்தூரில் இருக்க ஒன் டே ட்ரிப்புக்கு பிளான் போடுறவங்களுக்கு பெஸ்ட்டு பிளேஸ்ன்னு நான் சொல்லுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இல்லைனாலும் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. See you in the next video. டாட்டா.